வணக்கம் நண்பர்களே. படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையை ட்ரை பண்ணிகிட்டு இருக்க இளைஞர்களுக்காகவும் ஏதாவது ஒரு தொழில் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிற குடும்ப தலைவர்களுக்காகவும் எந்த தொழில் பண்ணால் நான் வாழ்க்கையில் சிறப்பாக சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், நான் ஒரு தனியார் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் சைடு பிஸ்னஸ் ஒரு பண்ணி வாழ்க்கையில் முன்னேற நினைக்கிறேன் அப்படி யோசிக்கிறவர்களாகவும் ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் இந்த சேனல். ஸோ இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி எல்லாத்துட்டும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸாக நாட்டுக்கோழி பண்ணையை பற்றி பல யூடியூப் சேனல் வந்தாலும் பல வீடியோக்கள் வந்தாலும் நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஸோ நாட்டுக்கோழி பண்ணையில் வருமானங்கிறது எவ்வளோ சார் வரும், வருமானம் எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, அது எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டு போகக்கூடிய அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். ஏற்கனவே இந்த ஒரு பண்ணை வைத்திருக்கிறோட நான் கேட்டு அறிஞ்ச விஷயத்தையும் சொல்ல போகிறேன். நானும் நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்காண்டி நான் போடக்கூடிய இந்த நாட்டுக்கோழி பண்ணையை பற்றி நீங்கள் கேட்டுக்கோங்க. முதல்ல பண்ணையில் வருமானம் எப்படி கிடைக்கும், ஒரு பண்ணையில் வருமானம் எப்படி கிடைக்கும்னா, ஒரு 100 கோழி நீங்கள் கணக்கெடுத்துக்கோங்க. 100 கோழி வீதம் ஒரு நாளைக்கு 80 முட்டை கணக்கெடுத்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா வீதம், 80 × 10 800 ரூபா, கிட்டத்தட்ட மாதத்துக்கு 30 நாள், 800 × 30 24,000 ரூபாய். அது போக உங்களுக்கு 24,000 போக அதில் உள்ள சேவல்கள், இந்த சேவல், முடியாத கோழி, அதாவது நம்ம கழிக்க வேண்டிய கோழி, இதெல்லாம் நீங்கள் மந்த்லி ஒரு 10 கோழி விற்றாலும் ஒரு கோழி 1.5 கிலோ கணக்கு பண்ணால் கூட ஒரு கோழி 750 ரூபா, ஒரு கிலோ 500 ரூபா, அப்போ 1.5 கிலோ 750 ரூபா × 10 கோழி 7,500. ஏற்கனவே நம்ம கணக்கு பண்ண முட்டையோட வருமானம் 24,000னா இந்த கோழியோட வருமானம் உங்களுக்கு 7,500 ரூபா. ஸோ இதில் வேறு நீங்கள் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான கோழி அதுக்குன்னு நீங்கள் செப்பரேட்டாக கொஞ்சம் எக்ஸஸாக இங்குபெட்டரில் வச்சு பொறிக்க வச்சு தீபாவளி பேச்சு வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறிக்க வச்சிங்கன்னா அந்த மாதிரி டயத்தில் உங்களுக்கு வருமானம் தீபாவளி, பொங்கல், மேக்ஸிமம் நீங்கள் தெற்கு நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தென் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தென் மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க, அங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பங்குனி, சித்திரை இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு பொங்கல்னு வரும், பங்குனி பொங்கல், சித்திரை பொங்கல் வரும். ஸோ அந்த மாதிரி காலகட்டம். ஸோ இயர்லி 3 டைம் உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி விற்பனை கொஞ்சம் ஹையாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு 1 lakh வரைக்கும் வருமானம் எடுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு முட்டையில் 24,000 வருமானம், இறைச்சியில் மாதத்துக்கு ஒரு 7,500 வருமானம் நீங்கள் எடுத்தாலுமே உங்களுக்கு மாதம் ஒரு 31,500 ரூபா வருமானம் கிடைக்கும். ஸோ வருஷத்துக்கு 3,15,000 ரூபா. இதே நீங்கள் ஒரு கோழியாக ஒரே ஒரு கோழி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி நீங்கள் ஒரு கோழி முட்டை இடுதுன்னா 10 முட்டை தொடர்ந்து இடும். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழித்து மறுபடியும் முட்டையிடும். ஏன்னா நீங்கள் கோழி அடை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லாஸ் தான் வரும். எனவே நீங்கள் கோழி முட்டையை கோழிகிட்ட வச்சு அடை வச்சு பொறிக்க வைக்காதீங்க, கண்டிப்பாக உங்கள் லாஸு. அந்த முட்டையை நீங்கள் இங்குபெட்டரில் வச்சு பொறிக்க வைங்க, அதுதான் உங்களுக்கு லாபம். அது செயற்கைன்னு கிடையாது, அது இயற்கை தான். என்ன முட்டை கோழிகிட்ட வச்சு பொறிக்கிறப்பெல்லாம் இங்குபெட்டரில் பொறிச்சு நம்ம ஒரு 7 நாள் ஹீட்டு கொடுத்து கோழி குஞ்சை வளர்த்து பராமரித்து 1 மாதம் குஞ்சாக வெளியிடுறோம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு கோழி 10 முட்டை இட்டு குஞ்சு பொறிக்கிறதுக்கு 21 நாள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகளை வளர்த்து அதை குஞ்சுகளை விட்டு பிரிகிறதுக்கு 3 மாதம் ஆகும். தொடர்ந்து இதோட ப்ராசஸ் 4 மாதம். ஒரு கோழி கிட்டத்தட்ட 12 மாதத்தில் ஒரு 3 டைம் இதே மாதிரி, அதாவது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், ஒரு குஞ்சு பொறிக்கிறதுக்கு 4 மாதம் எடுத்துக்கிடுச்சுன்னா ஒரு குஞ்சு பொறிச்சு வளர்க்குறதுக்கு இதோ 3 டைம் தான் கோழி முட்டையிடும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 30 முட்டை தான் ஒரு கோழிகிட்டேருந்து கிடைக்கும். இதே நீங்கள் அந்த கோழி முட்டையை எடுத்து ஒரு இன்குபேட்டரில் வச்சுட்டிங்கன்னா 10 முட்டை இட்ட பிறகு ஒரு 5 நாள் கோழி முட்டை நினைப்பிலே இருக்கும். கொஞ்சம் அங்கேயுமா கொஞ்சம் அடப்படுக்காமல் இருக்கும், தண்ணியில் முக்கியமில்லாம் மேக்ஸிமம் கோழி அதை மறந்துடும். மறுபடியும் சேவலோட மேய்ஞ்சு மறுபடியும் முட்டை ஆரம்பிக்கும். இப்படி நீங்கள் இன்குபேட்டர் வச்சு பொறிச்சிங்கன்னா இயர்லி ஒரு 362 நாளில் உங்களுக்கு 250 நாள் முட்டையிடும். மீதி முள்ள 112 நாள் அந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய, அதாவது 1 வீக் கேப்பில் போயிடும். ஸோ உங்களுக்கு 250 முட்டை ஒரு கோழி கொடுக்கும். 250 × இன்றைக்கி ரேட்டு நாட்டுக்கோழி முட்டை 10 ரூபா இருந்தாலும் வெளியில் விற்கிறது 15 ரூபா 20 ரூபா போகுது. நீங்கள் மேக்ஸிமம் 10 ரூபா கூட கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கோழி வருஷத்துக்கு 250 முட்டை இடும். ஸோ உங்களுக்கு வருஷத்துக்கு 2,500 ரூபா. ஒரு முட்டை 250 ரூபானா, ஒரு முட்டை 10 ரூபானா 250 × 10 2,500. அதே கோழி ஒரு வருஷம் கழிச்சு நம்ம விற்றுருவோம். ஏன்னா கோழி முட்டையிட்டு டயர்டாயிரும். ஸோ அதை விற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோழி அது ஒரு 1,000 ரூபா, 2 கிலோ இருக்கும். ஸோ 3,500 ரூபா ஒரு கோழி.
100 கோழிக்கு 3,50,000 வருமானம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் தான் வந்து இவர் பேர் சுப்பிரமணி. இவர் வந்து தருவைக்கு போகிற வழி, அதாவது திருநெல்வேலி டு அம்பாசமுத்திரம் போகிற வழியில் தருவைன்னு ஒரு ஊருக்கு அங்கே நாட்டுக்கோழி பண்ண வச்சுருக்காரு. மந்த்லி 25,000 வருமானம் எடுக்கிறாரு. இவர் 25,000 வருமானம் ஏன் எடுக்கிறான்னா, இவர் முட்டை அதிகமாக வைக்கிறதில்ல, கோழி குஞ்சாக வைக்கிறாரு. மேக்ஸிமம் இவர் பிரீடு தாய் கோழிக்காண்டி இவர் சேர்த்து கோழி வைக்கிறாரு. இவரோட விற்பனை எப்படி இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி தான், நான் சொன்ன இந்த ஐடியா இவர் பண்ணுறது தான். தீபாவளிக்கு மொத்தமாக கோழி ஒரு 300 கோழி வளர்த்து வச்சுருவார். பொங்கலுக்கு ஒரு 300 கோழி வளர்ப்பார். கரெக்டாக இவர் இடுற முட்டையில் இவர் வீட்டிலே குஞ்சு பொறிக்க வச்சுருவார். குஞ்சு பொறிக்க வச்சு ஒரு 300 கோழி கரெக்டாக அந்த தீபாவளி பேச்சுக்காண்டி வளர்த்து கொண்டு வந்துடுவார். கரெக்டாக பொங்கல் பேச்சு வந்துடுவார். அது மாதிரி சித்திரை பொங்கல், பங்குனி பொங்கலுக்காண்டி ஒரு 300 கோழி வளர்த்துருவார் ஊர் திருவிழா இந்த மாதிரி டயத்துக்கு. ஸோ இதில் வந்து அவர் மந்த்லி அந்த தீபாவளி டயத்தில் ஒரு 1 lakh வரைக்கும் சம்பாரிச்சுருவார். 1 lakhங்கிறது ரொம்ப பெருசு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு கோழி 500 ரூபா, 750 ரூபா, 1.5 கிலோ வருதுன்னு வைங்க. ஸோ ஒரு 10 கோழி விற்றாலும் உங்களுக்கு 7,000. 100 கோழி விற்றா 75,000 ரூபா. இவர் 300 கோழி விற்கிறாரு. கண்டிப்பாக ஒரு தீபாவளிக்கு 300 கோழி விற்றா அப்போ 75,000 இன்ட்டு 3 போடுங்க, 2,15,000, 2,25,000 ரூபா வருமானம் கிடைக்கும். நான் உங்களுக்கு சாதாரணமாக சொல்லியிருக்கேன், ஒரே 1 லட்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஏன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் ஸ்பெஷலாக போடுறேன்னா, இந்த வீடியோட கால்குலேஷன் எப்படி இதில் வந்து வருமானம் கிடைக்குன்னு தெரியாமல் கோழியை பற்றி சாதாரணம் எடுத்து அதை ஏதோ முட்டை எடுத்து ஏதோ குஞ்சு பொறிக்க அதில் எப்படிங்க வருமானம் இருக்குன்னு சில பேர் யோசித்துட்டு கோழியை சரியாக பராமரிக்காமல் பண்ண ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நாட்டுக்கோழி விற்கலன்னு சொல்லி விட்டுருவாங்க. விற்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி பங்குனி பொங்கல் சொன்னேன். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு கோழி வந்து வருஷத்துக்கு 250 முட்டையிடும். இந்த 250 முட்டையில் நீங்கள் 50 முட்டை, ஒரு கோழிக்கு 2 முட்டை நீங்கள் எடுத்து வச்சாலும் கிட்டத்தட்ட உங்கள் 100 கோழி முட்டை இருந்தால் 100 கோழி இருந்தால் 200 முட்டை நீங்கள் பொறிச்சு வளர்த்தாலும் போதும், உங்கள்கிட்ட 200 சிக்ஸு தனியாக இருக்கும். ஸோ இந்த 200 தாய்க்கோழியை நீங்கள் வளர்த்தா போதும், அதுலேருந்து உங்களுக்கு முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய முட்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நான் வந்து நாட்டுக்கோழியை பற்றியும் இதுக்கு முன்னாடி பன்னி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், வெண்பன்றி வளர்ப்பு. ஏன் நான் வெண்பன்றி வளர்ப்பு நாட்டுக்கோழி பண்ணைகளை நான் உங்களுக்கு அதிகமாக ரெஃபர் பண்ணுறேன்னா, இந்த உலகத்திலே இயற்கையிலே பிறந்த உயிரினங்களே அதிகமான முட்டையிடக்கூடிய ஒரே பறவை இனம் கோழி தான். அதிகமாக குட்டி போடக்கூடிய உயிரினம் பார்த்தீங்கன்னா, விலங்குன்னு பார்த்தீங்கன்னா அது பன்றி தான். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதிகமாக இறைச்சி சாப்பிடக்கூடிய ஒரே மிருகம் பன்றியில். இப்போ உங்களுக்கு வந்து கேரளா எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்றி வந்து அதிகமாக இறைச்சி சாப்பிடப்படுது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான், பட் அங்கங்கே இப்போ கொஞ்சம் உருவாகிட்டு வருது. இது பின்னாடி ஒரு பெரிய பிஸ்னஸாக வரும். இதே தாய்லாந்து எக்ஸ்போர்ட்லாம் போயிட்டுருக்கு. இது நல்ல பிஸ்னஸ். இது வந்து உங்களுக்கு வந்து பண்ண தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதை பன்றி வீடியோவில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இன்னொரு பன்றி வீடியோ பார்ப்பேன், அதை பாருங்கள். ஸோ இப்போ நான் நாட்டுக்கோழிக்கு வரேன். நாட்டுக்கோழியும் ஒரு கோழி 10 முட்டை கண்டிப்பாக இடும். வேறு உயிரினங்கள் பறவை இனங்களில் 10 முட்டை பறவை இனம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, காடை. காடையோட இறைச்சி மக்கள் மத்தியில் இன்னும் அதிகமாக விழிப்புணர்ச்சி ஆகலை. அங்கங்கே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்ற ஒரு உணவாக தான் இருக்கே தவிர அது அத்தியாவசிய உணவாக மாறலை. எனவே நாட்டுக்கோழி மட்டும்தான் அத்தியாவசிய உணவாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நாட்டுக்கோழி பிஸ்னஸ் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்துட்டீங்கன்னா, நாட்டுக்கோழியில் என்ன ரகசார் வளர்க்கலாம் நான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாட்டுக்கோழியில் சிறுவிடை இருக்குது, பெருவிடை இருக்குது, அசில். அது பெருவிடையில் தான் வரும். மேக்ஸிமம் நான் பெருவிடைன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா கிராசிங் தான் சொல்லுவேன். அசிலுங்கிறது ஒரு கிராஸ் தான். ஏன்னா ஜாதி கோழிக்கும் சிறுவிடைக்கும் கொஞ்சம் கிராசிங் சொல்லுவாங்க. பெருவிடைங்கிறது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கழுத்துக்கோழிங்கிறது உங்களுக்கு முட்டை. நீங்கள் வந்து முட்டை பண்ண தான் வைக்க போகிறேன், நல்லா முட்டை எனக்கு கொஞ்சம் ஏர்ன் பண்ணி விற்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கழுத்துக்கோழி வளங்க. அதாவது கழுத்தில் முடி இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதோட முட்டைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதோட உடம்பே கொஞ்சம் பெரிய ஜெயின்ஜாட்டிக்காக இருக்கும். அதாவது கோழிகளில் கொஞ்சம் பெரிய இணை கோழியாக இருக்கும். அது நல்லா முட்டையிடும். கண்டிப்பாக முட்டையும் நல்லா இருக்கும். அதோட இறைச்சியும் நல்லாயிருக்கும். கழுத்துக்கோழி வளங்க. ஸோ இதில் வந்து பெருவிடை பெரும்பாலும் நீங்கள் வளங்க. ஏன்னா பெருவிடைங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் வளர்க்குற ஒரே கோழி தான். சிறுவிடை வளர்த்தாலும் அதே தீவன செலவு தான் ஆகும், பெருவிடை வளர்த்தாலும் அதே தீவன செலவு தான். ஆனால் பெருவிடை தான் உங்களுக்கு வந்து 1.5 கிலோ டு 2 கிலோ வரைக்கும் வரும். அதே ஒரு பெண் கோழி மட்டும் சேவலாக இருந்தால் 2.5 கிலோ டு 3 கிலோ வரைக்கும் வரும். இதே நீங்கள் சிறுவிடை வளர்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ள குப்பை கோழின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு கோழியே வந்து 1 கிலோ டு 1.25 கிலோ தான் வரும். சேவல் மேக்ஸிமம் 1.25 கிலோ டு 2 கிலோ தான் வரும். அதனால் அதை ரெஃபர் பண்ணலை. ஸோ இங்கே பாருங்கள், இது இங்கு பட்டர். இந்த இங்கு பட்டர் ஒரு வீட்டில் இவரே தயாரிச்சிருக்குது. இந்த இங்கு பட்டர் தயாரிக்க ரொம்ப ஈஸி தான். இங்கு பட்டருக்காண்டியே ஒரு சில பேர் என்ன யோசிப்பாங்க, 15,000 செலவழிக்கும் அப்படி மேலே யோசிப்பாங்க. நீங்கள் 15,000 செலவழிக்க வேண்டாம், இந்த மீட்ரு மிஷினை வாங்கிக்கோங்க. இதில் காமிச்சிருக்க அந்த பாருங்கள், அந்த ஹீட்டு டெம்பரேச்சர் 37.8. இந்த டெம்பரேச்சரில் எப்போவுமே இனிமேன்ற மாதிரி ஒரு லைட்டு, கொஞ்சம் தண்ணி, ஒரு சின்ன ஃபேன் வாங்கி வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது வந்து அதோட டெம்பரேச்சர் கூடனா அந்த லைட் ஆஃப் ஆகணும், டெம்பரேச்சர் கொஞ்சம் லைட் வந்து ஆன் ஆகணும். இப்படி மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதில் பொறிக்கப்பட்ட 6 தான் இந்த 6. இந்த 6 எப்படி விற்கிறாங்கன்னா, முட்டை விற்கிற ஒரு ரகம்னா கோழி குஞ்சு விற்கிற ஒரு ரகம். இப்போ கோழி குஞ்சு வாங்குற ஒரு அதிகம். ஏன்னா நீங்கள் நாகர்கோயிலெலாம் போயிட்டீங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சு வந்து 150 ரூபா இல்லை 200 ரூபா சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆல்ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து நாட்டுக்கோழி அதிகமாக வளர்க்குறதுல வந்து நாகர்கோவில் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இடம் தான். ஏன்னா நாகர்கோவிலில் மட்டும் தான் வீட்டை சுற்றி எப்போயுமே ஒரு 1/2 கிரவுண்ட் இடம் சும்மா இருக்கும். அங்கே ஒரு 5 கோழி வாங்கி விடுவாங்க. அதை வீட்டுக்கு முட்டைக்காண்டியே பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க கேரளா பேசிக் கொஞ்சம் கேரளா கல்ச்சர் இருக்கும். மேக்ஸிமம் கேரளா மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சத்துள்ள உணவு சாப்பிட்றதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நாட்டுக்கோழி முட்டையை பற்றி தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தான் கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாமல் நாமக்கல் முட்டையை வாங்கி சாப்பிட்றாங்க. நாமக்கல் முட்டையில் சத்து இல்லைன்னு சொல்ல வரல, நாமக்கல் முட்டையில் சத்து இருக்குது. அதை விட கூடுதலான சத்து நாட்டுக்கோழி முட்டையில் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இயற்கையை யாராலும் மறுக்க முடியாது. இயற்கை என்றும் இயற்கை தான், அதை யாராலும் தடுக்க முடியாது, மறுக்க முடியாது. ஸோ நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையை நல்லா வாங்கி சாப்பிடலாம். கேரளாக்காரங்க ஃபுல்லாக வீட்டுக்கு ஒரு 5 கோழி வாங்கி விடுவாங்க. அந்த 6 வாங்கி விட்டு அது கோழி பெருசாலும் அந்த முட்டையை வந்து அவங்க சாப்பாடுக்கு வச்சுக்குவாங்க. வெளியே முட்டை வாங்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு கல்ச்சர் நாகர்கோவில் பக்கம் இருக்குது, கேரளாவிலேயும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க வளர்க்குறது கொஞ்சம் போண்டா கோழி மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக முட்டையிடும் இல்லையா, கிரிராஜம் கோழின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க பெட்டராக அவங்களுக்கு கொஞ்சம் நாட்டுக்கோழி மாதிரி அவங்க நம்புவாங்க. நம்ம வந்து நாட்டுக்கோழி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாட்டுக்கோழியோட உண்மையான வளர்ப்பு இனமே தமிழ்நாட்டில் இருக்குது. அதோட மெயின் வந்து அதோட பேசிக் ஆணி வேறே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதை நீங்கள் வாங்கி வளர்க்குறது தான் பெட்ரு. நாட்டுக்கோழி ஒரிஜினல் நாட்டுக்கோழியை வாங்கி வளங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி இவர் பண்ணையிலே கிடைக்கும். இவர் நம்பர் நான் பின்னாடி சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ கூட நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் வந்து 9751963535. மறுபடியும் கேட்டுக்கோங்க, 9751963535. இவர் பேர் வந்து சுப்பிரமணி. ஸோ இந்த 6 வளர்க்குறவங்க இப்போ 6 சேல்ஸ்க்கு வரேன். ஒரு நாள் நாட்டுக்கோழி குஞ்சு 60 ரூபா டு 80 ரூபா வரை போகுது. நீங்கள் மாதத்துக்கு 100 6 விற்றா போதும். ஸோ 80 ரூபா கணக்கு வச்சாலும் 60 ரூபா கணக்கு வச்சாலும் 6000 ரூபா உங்களுக்கு வருமானம். ஒருவேளை முட்டை வைக்கலன்னா நீங்கள் இங்குபட்டரில் வைங்க, குஞ்சு பொறிக்க வைங்க. அதை கொஞ்சம் ஹீட்டு கொடுத்து ஒரு 7 நாள் டெம்பரேச்சர், அதாவது ஒரு 7 நாள் அது ஹீட்டு கொடுத்து அது ஒரு வளர்த்து அது ஒரு 1 மாதமாக உள்ளே வச்சு வளர்க்கணும். ஏன்னா 1 மாதம் வளர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு கோழி வெளியே போகும்போது கோழி வந்து காக்கா கொத்தாது, இந்த வல்லூர் தூக்காது, பருந்து தூக்காது, கீரி பிடிக்காது. ஸோ அதுக்கு நீங்கள் 1 மாதம் உள்ளே வளர்க்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் கோழிட்டு விடுறதை காட்டிலும் இன்குபேட்டரில் வச்சு வளர்க்குறது உங்களுக்கு அதிகமாக லாபம். ஒரு கோழி 10 குஞ்சு பொறிச்சு வெளியே கூட்டு போனாலும் நல்லா வளர்க்கும். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 குஞ்சு பெருசாகிற வரைக்கும் இருக்காது. ஏன்னா எப்படி ஒரு 5 குஞ்சு போயிடும், இது 5 இருக்கும். மேக்ஸிமம் ஒரு சில கோழிகள் 3 குஞ்சு கூட வீட்டுக்கு கூட்டு வரும். 3 குஞ்சோட கூட வளர்த்து முடிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து இழப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இன்குபேட்டரில் வச்சு கோழி வளர்க்க சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி நாட்டுக்கோழி பண்ணி இன்குபேட்டர் கொடுத்து என்னென்ன மெடிசன் கொடுக்கணும், எப்படி வளர்க்கணும். மெடிசன் ஒன்று நீங்கள் தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். மெடிசனுங்கிறது நோய் வந்தால் தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நோய் வருவதற்கு முன்னாடியே கொடுக்கலாம். நம்ம இயற்கை மருத்துவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாட்டுக்கோழி வளர்ப்பில் உங்களுக்கு இயற்கை மருத்துவமாக நீங்கள் அடிக்கொருக்க மாதத்துக்கு ஒரு 2 டைம் கொடுத்தா போதும். சாதாரண நம்ம வீட்டில் உள்ள 5 பெட்டியில் யூஸ் பண்ணுற மருந்து தான் அந்த மருந்து. அதை நீங்கள் கொடுத்தாலும் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி கோழி கால்குலேஷன் வரேன். இப்போ நீங்கள் 6 வந்து 80 ரூபா, ஒரு நாள் 6ங்கிறது 60 ரூபா கணக்கு வச்சாலும் 80 ரூபா நம்ம விற்கிறார். இவர் பண்ணையில் வந்து 80 ரூபா தான். நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக வாங்கினா 70 ரூபா டு 60 ரூபா கொடுப்பாரு. கொஞ்சம் பெரிய பண்ணையில் இன்னும் இது கூட கொஞ்சம் பெரிய பண்ணையில் 60 ரூபா கூட கொடுக்குறாங்க. நம்ம 60 ரூபா கணக்கு எடுத்துக்கோ. 100 6 விற்றா மாதம் 6000 ரூபா. அது போக நீங்கள் 1 மாதம் குஞ்சா விற்றீங்கன்னா 1 மாதம் குஞ்சு 130 ரூபா சொல்லுவாங்க. இவர் பண்ணையில் வந்து 130 ரூபா டு 150 ரூபா போகுது. நம்ம மினிமம் ஒரு 120 ரூபா எடுத்தாலும் கூட அது ஒரு 100 6 விற்றீங்கனாலும் மாதம் 12000 ரூபா. ஸோ நீங்கள் முட்டையாக விற்கலாம். முட்டை ஒருவேளை விற்கலைன்னா நீங்கள் இன்குபேட்டர் வச்சு பொறிக்க வைக்கலாம். பொறிக்க வச்சு ஒரு நாள் குஞ்சாக விற்கலாம், இல்லை 1 மாதம் குஞ்சாக விற்கலாம், இல்லை 1 மாதம் குஞ்சு விற்கலாம். இந்த மாதிரி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பிறகு விடையாக கூட விற்கலாம். விடையாக விற்கலையா, தீபாவளி பேச்சுக்கு பொங்கல் பேச்சுக்கு சின்னதாக ஒரு போர்டு போட்டு இங்கே நாட்டுக்கோழி கிடைக்குன்னு சொல்லி மெயின் ரோட்டில் ஒரு போர்டை வைங்க. உங்கள் வீட்டை தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் இதை நாட்டுக்கோழிக்கு விளம்பரமே தேவையில்லை. ஊருக்குள்ளே உள்ளவங்களுக்கே தெரிஞ்சிடும் இங்கே ஒரு நாட்டுக்கோழி பண்ணை இருக்குது. திடீர்னு ஒரு 10 முட்டை வாங்க வருவாங்க, பக்கத்து ஊருக்கு சொல்லிடுவாங்க அங்கே கோழி கிடைக்குன்னு கேட்க வாங்குறவங்க உங்களால் கோழி கொடுக்க முடியாது. கன்ஃபார்மாக கோழி கொடுக்க முடியாது. ஏன்னா நாட்டுக்கோழி பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு பார்க்கத்தான் சும்மா சாதாரணமாக தெரியும். நாட்டுக்கோழி மேலே உள்ள ஆர்வம் ரொம்ப அதிகம். நாட்டுக்கோழி கிடைக்காத ஒரு பிஸ்னஸும் கூட. அடுத்து சொல்ல போனால் இந்த வான்கோழி வளர்க்குறாரு பாருங்களேன். வான்கோழி கண்டிப்பாக ஒரு 2 கோழி வாங்கி வளங்க. ஏன்னா நாட்டுக்கோழியோட வான்கோழி வளர்க்குறது ஒரு பெட்ரு. நாட்டுக்கோழியோட 2 வான்கோழி வளர்க்கலாம். 2 வான்கோழி 10 வான்கோழி அளவுக்கு வளர்க்கலாம். ஏன்னா நான் வான்கோழிக்கிறது ஒரு தனி பிஸ்னஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னா 4000 வான்கோழி வளர்க்குறவங்களாம் இருக்காங்க. அது வந்து நாகர்கோவில் பக்கம் மயிலாடி, அங்கே வந்து 4000 வான்கோழிலாம் தனியாக வளர்த்து அதை மொத்தமாக வந்து சென்னை வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க வான்கோழியை வந்து. ஏன்னா வான்கோழி அவ்வளோ வான்கோழி பிரியாணிங்கிறது இங்கே நம்ம தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நம்ம போகக்கூடிய வட மாவட்டம், அதாவது சென்னை, காஞ்சிபுரம், அது மாதிரி சேலம், இந்த ஏரியாவில் வான்கோழிங்கிறது ரொம்ப அதிகப்படியான விற்பனை. இதே நீங்கள் நாமக்கல் பக்கம் போனீங்கன்னா வாத்துகள் அதிகமான விற்பனை உண்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் அந்த வரைக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஆளாக இருக்காங்க. நிறைய புரோக்கர்லாம் இருக்காங்க. ஸோ நான் வான்கோழி பிஸ்னஸும் வாத்து பிஸ்னஸும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ நான் வந்து நாட்டுக்கோழி பிஸ்னஸை பற்றி சொல்கிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் 6ஆக விற்கலாம், கொஞ்சம் வெளியே கொஞ்சம் பெருசாக வளர்த்து விடையாக விற்கனாலும் விற்கலாம். ஸோ இல்லை கோழியை வந்து மொத்தமாக வந்து விற்கனாலும் விற்கலாம்.
தான். இதை ஒரு கோழி கடைக்காரங்க ஒரு 10-20 பேர்கிட்ட சொல்லி வச்சுட்டே போது மொத்தமாக கோழி வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இதில் நாட்டுக்கோழி பண்ணை கோழியெல்லாம் உடலை கிராஸ் ஆகும். கடைகளில் 120 ரூபா 250 ரூபான்னு விற்பாங்க. மக்கள் ஒரு சில பேர் அதை வாங்குவாங்க. ஆனால் ஒரு சில பேரில் அவேர்னஸோடு தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கிற வேண்டாம். அவேர்னஸோட நாட்டுக்கோழி வாங்கணும் அப்படின்னா பண்ணைக்கோழின்னு உடனே கண்டுபிடிச்சோம். அதில் மூக்கு வெட்டப்பட்டிருக்கும். நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு என்றைக்குமே பவர் அதிகம். ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு மருத்துவ குணம் அதிகம். இயற்கைக்கு என்றைக்குமே தனி இடம் உண்டு. உங்களுக்கும் தனி இடம் உண்டு. உங்களை மாதிரி சிறு சிறு பண்ணைகளை ஆரம்பித்தவங்க இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்காங்க. நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துகிட்டால் சுகுணாங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ்க்கு முன்னாடி சிம்பிளாக பிராய்லர் பண்ண போட்டாங்க தான். பிராய்லர் நாட்டுக்கோழி ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ஈச்சு தான். நீங்கள் அந்த காலத்தில் பிராய்லர் கிடைக்கல. ஒரு 40 வருஷம் முன்னாடி நாட்டுக்கோழி அதிகம். அப்போ பிராய்லருங்கிறது ரொம்ப ரேரு. இப்போ நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான் ரொம்ப ரேரு. பிராய்லர் ஈஸியாக கிடைக்கிது. ஸோ இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு பிராய்லர் பிஸ்னஸ் சிம்பிளாக நீங்கள் ஆரம்பித்தாலும் பின்னாடி ஒரு பெரிய கம்பெனியாக கூட நீங்கள் வளர வாய்ப்பு உண்டு. அது உங்களுடைய முயற்சியோட பலன், உங்களோட முயற்சியை பொறுத்து. கண்டிப்பாக நீங்கள் மாதம் 50,000 வருமானம் சம்பாதிக்கனாலும் இதுக்குள்ளே நீங்கள் சம்பாதிக்கலாம். மாதம் 5 லட்சம் வருமானம் சம்பாதிக்கலாம். உங்களோட ரிஸ்க்கை பொறுத்து, கொஞ்சம் வளர்க்கக்கூடிய முறையை பொறுத்து. ஸோ அதை எப்படி வளர்க்கனா கூட நான் உங்களை அடுத்த வழியாக போடுறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். நீங்கள் உள்ளே போக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கூடிரும். ஸோ நீங்கள் இந்த பிஸ்னஸில் இப்போ வெளில ஆயிடுவீங்க. ஒரு ஆரம்பத்தில் ஒரு 6 மந்த் to ஒரு 1 year வரைக்கும் கொஞ்சம் அதோட வளர்ப்பு விதங்களில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இவரோட வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கணும். வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்னதாக 2 ரூம் தான் அவருக்கு இருக்குது. அதுக்குள்ளே இவர் 100 கோழி வளர்க்குறாரு. இவர் சொன்ன மாதிரி 25,000 ரூபா வருமானம் இருக்கிறாரு. குஞ்சாக வைக்கிறாரு, முட்டையாக வைக்கிறாரு, கோழியாக வைக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி தீபாவளி பேஜ்லாம் போடுறாரு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி இது நாட்டுக்கோழி பண்ணையை வளர்த்து நீங்கள் டெவலப் பண்ணாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ மூலம் யாரோ ஒருவர் பயனடைஞ்சு கண்டிப்பாக அந்த தொழிலில் நீங்கள் சிறப்பாக இறங்கி சிறப்பாக செஞ்சீங்கிறது தான் இந்த சேனலோட முக்கியமான நோக்கம். ஸோ இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதோட நோக்கம் நிறைவேறதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறையா பேர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போட்ட பன்றி வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டு நான் பண்ண ஆரம்பிக்க போகிறேன்லாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நண்பர்களை, உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாட்டிலும் உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது நாட்டுக்கோழி குஞ்சு ஒரிஜினல் குஞ்சு எங்கே கிடைக்கும் சார், முட்டை கிடைக்குமா சார் அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா இதில் அந்த நம்பர் நான் சொன்ன மாதிரி இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் நாட்டுக்கோழி வளர்ப்பு எப்படி வளர்ப்பது, எந்தெந்த டயத்தில் எப்படி எப்படி வளர்க்கணும், எப்படி ஹீட் கொடுக்கணும், எப்படி இங்கப்பட்டில் பொறிக்க வைக்கணும், இதில் நிறைய மெத்தட் இருக்குது சார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து முட்டை இட்ட உடனே நீங்கள் முட்டையை எடுத்து வெளியே வச்சிடக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. ஏன்னா வெளியே வச்ச முட்டை கரு உண்டாயிரும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச முட்டை 7 நாள் தான் தாங்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் முட்டை வைக்கும் போது அதோட நுனிப்பகுதி கீழ் நோக்கி இருக்க மாதிரியும் அடிப்பகுதி மேல் நோக்கி இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த முட்டையை நீங்கள் வெளியே எடுத்து அடை வச்சாலும் கரு உண்டாகும். 7 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் தாங்கும். 7 நாள் கழித்து நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளியே வச்ச முட்டை ஒருவேளை கரு உண்டாயிருக்கா உள்ளே நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னா நல்ல ஒரு இருட்டு அறையில் அந்த முட்டையை எடுத்து பொத்தி வச்சுட்டு அந்த இருட்டு அறைக்குள்ளே நின்று அதில் ஒரு டார்ச் லைட் அடிங்க. அதில் சிகப்பு கலரில் நரம்பாக போகும். அப்படி சிகப்பு கலரில் நரம்பாக போச்சுன்னா அந்த முட்டை வந்து கரு உண்டாயிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை சிகப்பு கலரில் நரம்பாக உண்டாகலை, ஒரு சின்ன டாட் மாதிரி இருக்கும். அப்படி எதுவுமே இல்லைன்னா அது முட்டையில் வந்து கரு உண்டாகலை, நீங்கள் அதை சேல்ஸு கொடுக்கலாம். நீங்கள் அந்த முட்டை கரு உண்டாகாத முட்டையை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை இன்குபேட்டரில் வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு இருட்டறைக்கு போய் முட்டையை கையில் எடுத்து வச்சு அதில் ஒரு டார்ச் லைட் அடிங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டாடு தெரியும், அது இல்லாட்ட ஒரு நரம்பாக தெரியும், அதில் கரு உண்டாயிருக்கும். ஸோ இப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. நீங்கள் முட்டையாகவும் விற்கலாம், கோழி குஞ்சாகவும் விற்கலாம், கோழியாகவும் விற்கலாம். இல்லை மேக்ஸிமம் நீங்கள் அதை ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக எடுத்து நிறைய கோழி பண்ணைகளில் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி பண்ணை போட போகிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாய்க்கோழியும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு நீங்கள் தாய் குஞ்சாகவும் கொடுக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கோழி வருஷத்துக்கு 3,500 ரூபா வரைக்கும்னா 100 கோழியிலே உங்களுக்கு 3,50,000 ரூபா கிடைக்கும். இதே நீங்கள் ஒரு நாளைக்கு 100 முட்டை விற்றீங்கன்னா ஒரு நாளைக்கு 3,000 ரூபா. உங்களுக்கு 3,000 ரூபாயில் நீங்கள் 500 ரூபா கோழி சொல்ல போது 2,500 ரூபா உங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கும். 3,000 ரூபா. இதே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 100 முட்டை விற்றீங்கன்னா 1,000 ரூபா தான் கிடைக்கும். 1,000 ரூபாயில் நீங்கள் ஒரு 200 to 200 ரூபா வரைக்கும் நீங்கள் கோழி தீவனம் செலவழிக்க மீதி 800 ரூபா கிடைக்கும். அதே நீங்கள் மாதத்துக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு 1,000 ரூபான்னா மாதத்துக்கு வந்து முட்டையில் மட்டுமே உங்களுக்கு 30,000 ரூபா கிடைக்கும். இது போக நீங்கள் வேஸ்டேஜ் கோழியெல்லாம் மாதத்துக்கு ஒரு 10 கிலோ கோழி அளவுக்கு விற்றீங்கன்னா 10 கிலோ கறி அளவுக்கு, அதாவது ஒரு 5 கோழியே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 கோழி 13 கோழியே உங்களுக்கு ஒரு 10 கிலோ அந்த ஆவரேஜ் வந்துடும். ஏன்னா ஒரு 12 கோழின்ற போது உங்களுக்கு ஒரு 13 கிலோ 15 கிலோ வந்துடும். நீங்கள் அதை விற்றீங்கனாலே மாதத்துக்கு அதில் ஒரு 10,000 ரூபா வரைக்கும் வருமானம் எடுத்துடலாம் மேக்ஸிமம். ஸோ டோட்டலாக நான் கணப்படி சொன்னேன்னா மந்த்லி வந்து 40,000 ரூபா வருமானம் கொடுக்கும். ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ்.
கோழியை நீங்கள் வெளியே திறந்து விட்டால் போதும், நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தாலும் போதும். இவர் வீட்டில் இவரோட மாடி வீட்டுக்கு கீழே ஒரு சின்ன இந்த மாதிரி கூடு அமைச்சு, இந்த வீடியோவில் பாருங்கள், சின்னதாக ஒரு கூடு அமைச்சிருக்காரு. இந்த கூடுக்குள்ளே தான் வச்சு வளர்க்குறாரு. இவர் 6 பொறிச்ச 6 1 மாதம் வச்சு வரைத்து வெளியே அனுப்புகிறாரு. இது போக வான்கோழியும் தனி பிரீடாகவும் போட்டுருக்காரு. இதில் வான்கோழியும் கலந்துருக்கு. வான்கோழியும் நல்ல பிஸ்னஸ் தான், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது கீழே இந்த மாதிரி சின்ன இடம் கிடச்சாலும் போதும், கொஞ்சம் மேய்ச்சலாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மேய்ச்சலுக்கு போகிற கோழிகளுக்கு தனக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நோய்களையும் சரிப்படுத்தக்கூடிய பக்குவம் உண்டு. அதுக்கு தேவையான இறைகளை தேடி சாப்பிடக்கூடிய அந்த ஒரு விஷயமும் கோழிக்கு தெரியும். இப்போ நாய்க்கே உடம்பு சரியில்லைன்னா நாய் இப்போ ஒரு பச்சளையை சாப்பிடும். அது மாதிரி தான் கோழிகள் இயற்கையில் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் தனக்கு தேவையான நோய்களுக்கு தேவையான மருந்துகள் அது தானாக தேடி பிடிக்கும், மனிதனை தவிர. ஏன்னா அதுகளுக்கு டாக்டர் கிடையாது. ஸோ அதுகளாகவே தேடி பிடிக்கும். நீங்கள் இந்த பிஸ்னஸை சிறப்பாக பண்ணுங்கள். எனவே நண்பர்களே, நாட்டுக்கோழி பிஸ்னஸுங்கிறது ஏற்கனவே பல பேர் வீடியோ போட்டிருந்தாலும் அந்த பிஸ்னஸ் உண்மை நல்லபடியாக வருமானம் கொடுக்க தான். எனவே நீங்கள் இந்த பிஸ்னஸை விட்டுறாங்க, சிறப்பாக செய்யுங்க, நல்லபடியாக செய்யுங்க, சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நாட்டுக்கோழி எப்படி வளர்ப்பு போடுவோம்.